Hello cuties, welcome back to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லைமில் வந்து நம்ம கோல்கேட் பேஸ்ட் அதுக்கப்புறம் கோல்கேட் டூத் பவுடர் இது ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் வந்து ரெகுலராக வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஸ் ஆர்மி மதுனிஷா அவங்களுடைய நேம். அவங்களுக்கு எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். அவங்களுடைய ரெக்வஸ்ட் படி தான் வந்து டூத் பேஸ்ட் அண்ட் டூத் பவுடர் வந்து நான் வந்து போட போகிறேன். ஸோ நான் வந்து இங்கே 2 விதமான ஸ்லைம் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். ஸோ பிங்க் கலரில் வந்து நான் போட்டேன். ஆக்சுவலி சிசி கேண்டி கிராஃப்ட்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டேன். கொஞ்சம் அதிகமாகவே போட்டுட்டேன். ரொம்ப வளவளப்பாக இருந்துச்சு. கையில் ஆக்சுவலி வந்து பிடிக்க முடியல. ரொம்ப வலிக்கிட்டு வந்து போச்சு. அந்த ஸ்லைமோட தன்மையை வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆக்சுவலி ரொம்ப வந்து ஒட்டிக்கிச்சு பேஸ்ட் நிறைய போட்டதுனால. ஸோ நான் இந்த பாக்ஸில் போட்டு நான் வந்து வச்சுட்டேன். ஸோ இன்னொரு ஸ்லைம் பாருங்கள். ஆக்சுவலி இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு எக்ஸ்பயர்டு ஸ்லைம். வாங்கி வந்து ஒரு 2 மந்த்து தான் இருக்கும். பட் ஆனால் எக்ஸ்பயர்ட் ஆகிடுச்சு. அது எப்படின்னு தெரியல. ஸோ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா நல்லா ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஸ்லைம் ஆக்டிவேட்டர் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணது. இது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வந்து அந்த ஓல்டு ஸ்லைம் வந்து நியூ ஸ்லைமாக சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிற மாதிரி தெரியுது. ஸோ நான் அகெயின் வந்து ஆக்டிவேட்டர் போட்டு வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஆக்டிவேட்டர் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் வந்து நான் போட்டிருப்பேன்னா அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக விட்டுது. பட் ஆனால் சூப்பராக இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா வந்து அந்த பேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ளூ கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆக்சுவலி இது வந்து க்ரீன் கலர் ஸ்லைம். க்ரீன் இன்ட்டு ப்ளூ கலராக வந்து சேஞ்ச் ஆகியிருக்கு. ஸோ நல்லாயிருக்கு. நான் டூத் பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டேன். மேபி நம்ம வந்து சும்மா லைட்டாக ஒரு ஜெம்ஸ் அளவுக்கு வந்து போட்டிருந்தா வந்து ஜெம்ஸ் சாக்லேட் அளவுக்கு போட்டிருந்தா நல்லா வரும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வந்து அந்த பாக்ஸில் போட்டோம்ல அந்த ஸ்லைம் அது வந்து நிறைய டூத் பேஸ்ட் போட்டதுனால இந்த மாதிரி ஆகிட்டதுனால ஆக்டிவேட்டர் போட்டு நான் அகெயின் வந்து நல்ல ஒரு குவாலிட்டிக்கு வந்து கொண்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து என்கிட்ட வீட்லேயே வந்து கோல்கேட் டூத் பவுடர் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஒரு நியூ மட் ஸ்லைம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது நல்லாயிருக்கு. இந்த மட் ஸ்லைம் கொஞ்சம் பிரேக் ஆகுது, உடையுது. இதோட குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்கை ப்ளூ சீ ப்ளூன்னு சொல்லலாம். நல்ல ஒரு சூப்பரான கலர். இதில் தான் வந்து நம்ம லைட்டாக டூத் பவுடர் ஆட் பண்ணலாம். ஏன்னா பேஸ்ட் நம்ம நிறைய போட்டு அது வேஸ்ட் ஆகிடுச்சுல. ஸோ நான் வந்து லைட்டாக போடுறேன். என்னோடய கையில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் லைட்டாக வந்து இந்த பேஸ்ட்டெல்லாம் போடும்போது எரிச்சலாக இருக்கும். எரிச்சல் மீன்ஸ் ஒரு புத்துணர்ச்சி. அந்த என்னுடைய கை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. ஃப்ளேவர் வந்து என்னுடைய நோஸ்க்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா லைட்டாக இதுலேயே வந்து டூத் பவுடர் போட்டிருக்கேன். லைட்டாக வந்து பேஸ்ட் ஜெம்ஸ் அளவுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு மட் ஸ்லைம். லைட்டாக பார்த்திங்கன்னா ஷைனிங் கொடுக்குது உங்களுக்கு. ஏன்னா அதில் நம்ம ப்ரஷ் பண்ண போது வந்து பேஸ்ட்டில் நுரையெல்லாம் வரோம்ல, அந்த நுரையெல்லாம் போயிட்டு நல்லா அழகாக ஷைனிங் கொடுக்குது. நல்ல ஒரு சீ ப்ளூன்னு சொல்லலாம். பபுள்ஸ்லாம் வந்து சூப்பராக வருது இதில். இது ஆக்சுவலி என்ன பார்த்திங்கன்னா டூத் பவுடர் அண்ட் டூத் பேஸ்ட்டு போட்டு நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்லைமாக வந்து மாறிடுச்சு. ஆக்சுவலி ஈஸியாக வந்து பிரேக் ஆக மாட்டேன்து. நல்ல பபுள்ஸ் வருது. அந்த பபுள்ஸோட குவாலிட்டியும் வந்து சீக்கிரமாக உடைய மாட்டேங்குது. பபுள்ஸ் நல்ல சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக டூத் பவுடர் அண்ட் கொஞ்சோன்னு லைட்டாக ஒரு ஜெம்ஸ் அளவுக்கு வந்து டூத் பேஸ்ட் வந்து போட்டு நீங்கள் ஸ்லைமில் மிக்ஸ் பண்ணி தாராளமாக விளையாடலாம். இது பார்த்திங்கன்னா 3 டைப்ஸ் ஆஃப் ஸ்லைம் வந்து எடுத்து நான் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி நான் காட்டியிருக்கேன் குட்டீஸ். மதுனிஷா நீங்கள் கேட்ட மாதிரி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங் மை சேனல் குட்டீஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் இருக்க குட்டீஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கேண்டி கிராஃப்ட் தமிழ். பை பை குட்டீஸ். டாடா.